இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஐஃபோனில் நிறைய பேருக்கு ரிங்டோன் எப்படி வைக்கிறதுன்னு தெரிஞ்சிருக்காது. டிஃபால்ட்டாக வர ரிங்டோனே வச்சுட்டு இருந்திருப்பாங்க. இதோ இந்த ரிங்டோன் இதான் எல்லோரும் யூஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. எப்படி வைக்கிறதுன்னு தெரியலையே, நம்மளுக்கு பிடிச்ச ரிங்டோன் அப்படின்னு யோசிச்சுன்னு இருந்திருப்பாங்க. இப்போ நம்ம அந்த ரிங்டோன் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் என்ன பண்ணணுன்னா, இப்போது உங்களோட ஆப் ஸ்டோருக்குள்ளே போய்க்கோங்க. ஆப் ஸ்டோரில் போயிட்டு கேரேஜ் பேண்ட் அதை சர்ச் பண்ணுங்கள். கேரேஜ் பேண்ட் இதை செலக்ட் பண்ணிவிட்டு செகண்ட் இருக்குல்ல கேரேஜ் பேண்ட், இதில் நான் டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன் ஆல்ரெடி. அதில் ஓப்பன் காட்டுது, உங்களுக்கு கெட்டுன்னு காட்டும். அதை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த ஆப் இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இதில் நீங்கள் என்ன பண்ணணுன்னா, ஆடியோ ரெக்கார்டர் இதுக்குள்ளே போய்க்கோங்க. இதுக்குள்ளே போயிட்டு அங்கே தெரியல லெஃப்ட் சைடில் தேர்ட் அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிங்கன்னா ரைட் சைடில் செட்டிங்ஸுக்கு பக்கத்தில் ஒரு ரவுண்டு மாதிரி இருக்குல்ல, அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதை செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆடியோ ஃபைல்ஸ் எல்லாம் காட்ட ஆரம்பிக்கும். இதில் ஃபைல்ஸ் அப்படின்னு போனீங்கன்னா உங்கள் ஃபோனில் இருக்கிறதெல்லாம் வரும். இதில் நீங்கள் போயிட்டு உங்களுக்கு பிடிச்ச ரிங்டோன் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கணும். டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு அது உங்களுக்கு செலக்ட் பண்ணி காமிக்கிறேன். உங்களுக்கு சும்மா எக்ஸாம்பிளுக்கு இந்த சாங்கு இருக்கிறேன். இது நீங்கள் அப்படியே என்ன பண்ணணுன்னா, லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே இழுத்திங்கன்னா இங்கே வந்துடும். இங்கே வந்த உடனே என்ன பண்ணணுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரிங்டோன் ஒரு டைம் ப்ளே பண்ணி காட்டுறேன். இந்த அந்த ரிங்டோன் அதில் மை சாங்ஸ்னு வரும். அதை கொடுத்தீங்கன்னா சேவ் ஆகிடும். சேவ் ஆகிட்ட உடனே என்ன பண்ணோன்னா, இதை லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நிறையா ஆப்ஷன் காட்டும். அதில் ஷேரில் போயிட்டு ரிங்டோன் அதில் போயிட்டு கண்டினியூ மை சாங்ஸ் 3 எக்ஸ்போர்ட் அப்படின்னு வந்துச்சா, எக்ஸ்போர்ட் பண்ணிங்கன்னா எப்படி எக்ஸ்போர்ட் ஆகும். யூஸ் சவுண்ட் ஆஸ்னு காமிக்குதுங்கன்னா அதை டச் பண்ணுங்கள். ஸ்டாண்டர்ட் ரிங்டோன் கொடுத்தீங்கன்னா செட் ஆகிடுச்சு. இது காட்டுறேன் உங்களுக்கு. ரிங்டோன் மை சாங்ஸ் 3 வந்துடுச்சிங்களா, அவ்வளோதான். எப்படி தான்